நாம் விளையாத உவர்நிலத்தில் பயிரிடுவது வீண். நாம் விளையாத உவர்நிலத்தில் பயிரிடுவது வீண். உலகில் சிலர் உயிரற்ற தெய்வத்திற்காக உயிர் விடுவதும் வீண். நாம் விளையாத உவர்நிலத்தில் பயிரிடுவது வீண். உலகில் சிலர் உயிரற்ற தெய்வத்திற்காக உயிர் விடுவதும் வீண். நாம் பொய்யான தெய்வத்தை வழிபடவும் வேண்டாம். நாம் பொய்யான தெய்வத்தை வழிபடவும் வேண்டாம். பொய்யான தெய்வத்தை வழிபட்டு மெய்யான தெய்வத்தின் மீது பழி போடவும் வேண்டாம். நாம் பொய்யான தெய்வத்தை வழிபடவும் வேண்டாம். பொய்யான தெய்வத்தை வழிபட்டு மெய்யான தெய்வத்தின் மீது பழி போடவும் வேண்டாம். மனிதனின் கற்பனையில் உருவானது பொய்யான தெய்வம். மனிதனின் கற்பனையில் உருவானது பொய்யான தெய்வம். நமக்கு நற்கருணை தந்த இயேசுதான் மெய்யான தெய்வம். மனிதனின் கற்பனையில் உருவானது பொய்யான தெய்வம். நமக்கு நற்கருணை தந்த இயேசுதான் மெய்யான தெய்வம். இயேசுதான் நம் பாவத்திற்காக பலியானார். இயேசுதான் நம் பாவத்திற்காக பலியானார். அவரே விண்ணகத்திற்கு வழிகாட்டும் ஒளியானார். இயேசுதான் நம் பாவத்திற்காக பலியானார். அவரே விண்ணகத்திற்கு வழிகாட்டும் ஒளியானார். தூய ஆவியால் பிறந்த இயேசு மனித பாவிகளால் தான் இறந்தார். தூய ஆவியால் பிறந்த இயேசு மனித பாவிகளால் தான் இறந்தார். நம் மனதில் உழுது பயிரிட்ட அவர் நமக்காகத்தான் உயிர் விட்டார். தூய ஆவியால் பிறந்த இயேசு மனித பாவிகளால் தான் இறந்தார். நம் மனதில் உழுது பயிரிட்ட அவர் நமக்காகத்தான் உயிர் விட்டார். அவர் கடவுள் என்பதால் விதவைகளின் கண்ணீரையும் துடைத்தார், கல்லறையையும் உடைத்தார். அவர் கடவுள் என்பதால் விதவைகளின் கண்ணீரையும் துடைத்தார், கல்லறையையும் உடைத்தார். தூய கன்னிமரி செய்த புண்ணியத்தால் தான் அந்த கடவுள் மகன் நமக்கு கிடைத்தார். அவர் கடவுள் என்பதால் விதவைகளின் கண்ணீரையும் துடைத்தார், கல்லறையையும் உடைத்தார். தூய கன்னிமரி செய்த புண்ணியத்தால் தான் அந்த கடவுள் மகன் நமக்கு கிடைத்தார். இம்மண்ணுலக வாழ வைக்க நாம் கண்ணுக்கு காட்சி தரும் ஒரே இறைவன் இயேசுதான். இம்மண்ணுலகை வாழ வைக்க நம் கண்ணுக்கு காட்சி தரும் ஒரு இறைவன் இயேசுதான். இறை இயேசுவை காணவிடாமல் நம் கண்ணை மறைப்பதும் காசுதான். இம்மண்ணுலகை வாழ வைக்க நம் கண்ணுக்கு காட்சி தரும் ஒரு இறைவன் இயேசுதான். இறை இயேசுவை காணவிடாமல் நம் கண்ணை மறைப்பதும் காசுதான். இவ்வுலகில் மண் பொம்மையான நம்மை உயிர் கொடுத்து உலவவிட்டது தேவ ஆவிதான். இவ்வுலகில் மண் பொம்மையான நம்மை உயிர் கொடுத்து உலவவிட்டது தேவ ஆவிதான். நாம் அந்த தூய ஆவியை துதிக்காதவரை நாம் பெரிய பாவிதான். இவ்வுலகில் மண் பொம்மையான நம்மை உயிர் கொடுத்து உலவவிட்டது தேவ ஆவிதான். நாம் அந்த தூய ஆவியை துதிக்காதவரை நாம் பெரிய பாவிதான். இவ்வுலகில் இயேசுவை அறியாதவர்களுக்கு அவரின் வார்த்தையை அறிவிப்பது நம் பொறுப்பு. இவ்வுலகில் இயேசுவை அறியாதவர்களுக்கு அவரின் வார்த்தைகளை அறிவிப்பது நமது பொறுப்பு. பாவிகளை தூய்மைப்படுத்துவது தூய ஆவியின் நெருப்பு. இவ்வுலகில் இயேசுவை அறியாதவர்களுக்கு அவரின் வார்த்தைகளை அறிவிப்பது நமது பொறுப்பு. பாவிகளை தூய்மைப்படுத்துவது தூய ஆவியின் நெருப்பு. நாம் இதைத்தான் உறுதி பூசுதல் என்று அழைக்கிறோம். நாம் இதைத்தான் உறுதி பூசுதல் என்று அழைக்கிறோம். நாம் இவ்வுலகில் அந்த கடவுள் மகன் கருணையோடு தான் பெருமையோடு பிழைக்கிறோம். நாம் இதைத்தான் உறுதி பூசுதல் என்று அழைக்கிறோம். நான் இவ்வுலகில் அந்த கடவுள் மகன் கருணையால் தான் பெருமையோடு பிழைக்கிறோம். நாம் நம்மை பெற்ற அப்பா இருக்க
கண்டவர்களையும் அப்பா என்று தப்பாக அழைக்கலாமா? நாம் நம்மை பெற்ற அப்பா இருக்க கண்டவர்களையும் அப்பா என்று தப்பாக அழைக்கலாமா? நான் தர்மத்தை மறந்துவிட்டு கர்மத்திற்காக உழைக்கலாமா? நாம் நம்மை பெற்ற அப்பா இருக்க கண்டவர்களையும் அப்பா என்று தப்பாக அழைக்கலாமா? நான் தர்மத்தை மறந்துவிட்டு கர்மத்திற்காக உழைக்கலாமா? இவ்வுலகில் கடவுள் நம்மை காரணமின்றி படைக்கவில்லை. இவ்வுலகில் கடவுள் நம்மை காரணமின்றி படைக்கவில்லை. இயேசுவை தவிர யாரும் நம் கண்ணீரை துடைக்கவில்லை. இவ்வுலகில் கடவுள் நம்மை காரணமின்றி படைக்கவில்லை. இயேசுவை தவிர வேறு யாரும் நம் கண்ணீரை துடைக்கவில்லை. இவ்வுலகில் இயேசுவை பற்றி கொண்டவன் வெற்றி பெறுகிறான். இவ்வுலகில் இயேசுவை பற்றி கொண்டவன் வெற்றி பெறுகிறான். அவன் இவ்வுலகில் வாழும் வரை இயேசுவின் திருச்சிலுவையைத்தான் சுற்றி வருகிறான். இவ்வுலகில் இயேசுவை பற்றி கொண்டவன் வெற்றி பெறுகிறான். அவன் இவ்வுலகில் வாழும் வரை இயேசுவின் திருச்சிலுவையைத்தான் சுற்றி வருகிறான். நாமும் இப்பூமியில் வாழும் வரை இயேசுவின் திருச்சிலுவையை சுற்றி வருவோம். நாமும் இப்பூமியில் வாழும் வரை இயேசுவின் திருச்சிலுவையை சுற்றி வருவோம். நாமும் திரு அவை புனிதர்களைப் போல வாழ்வில் வெற்றி பெறுவோம். நாமும் இப்பூமியில் வாழும் வரை இயேசுவின் திருச்சிலுவையை சுற்றி வருவோம். நாமும் திரு அவை புனிதர்களைப் போல வாழ்வில் வெற்றி பெறுவோம்.